ஒரு எளிமையான ஒரு வீட்டு குறிப்பு சைனசைட்டிஸ்க்கு என்ன அப்படின்னா, இஞ்சி கஷாயம். ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தானே. இஞ்சியை வந்து தோல் சீவிட்டு 1 2 தட்டி போட்டு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி 1 டம்ளராக வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி 2 ஸ்பூன் தேன் கலந்து வெறும் வயிற்றில் எடுத்துகிட்டு வரணும். ஒரு சிலருக்கு வெறும் வயிற்றில் எடுக்கும் பொழுது வயிறு எரிச்சல் உண்டாகும். அதனால தான் நம்ம தேன் வந்து கலந்துக்கிறோம். அப்படி ஒரு சில தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா சாப்பிட்ட பிறகு வந்து எடுத்துக்கலாம். இது தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது இந்த சைனஸ் பிரச்சனை ஈஸியாக குணமாக ஆரம்பிக்கும்.